திருக்குறள் குறள் 200. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க. சொல்லிற் பயனிலாச் சொல். விளக்கம். சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களை சொல்ல வேண்டா. திருக்குறள் குறள் 201. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்னுஞ் செருக்கு. விளக்கம். தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னை தீவினை உடையவர் பயப்படமாட்டார், பெரியவர்களோ பயப்படுவர். திருக்குறள் குறள் 202. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். விளக்கம். நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும்.